ஸோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இல்லை, நிறைய பேருக்கு வந்து தெரியவே தெரியாது இன்னும். தட் நம்ம வந்து இந்தியாவிலேருந்து, தமிழ்நாட்டிலேருந்து இந்தியா ரிஜிஸ்டர்ட் மோட்டர் சைக்கிளில் 100+ கண்ட்ரிஸ் வேர்ல்டு ரைட் பண்ணிட்டு இருக்கோன்ற விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. ஏறாத மீடியா சேனல்ஸ் இல்லை, கேட்காத மீடியா சேனல்ஸ் இல்லை. ஆனால் வந்து அந்த ஒரு சப்போர்ட்டே கிடைக்கல. ஆனால் எனக்கு நீங்கள் இருக்கீங்கன்ற நம்பிக்கையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஹெல்ப் உங்ககிட்ட நான் கேட்குறேன். எனக்கு ரெண்டு ஹெல்ப் தான் சீரியஸ் உங்ககிட்ட இருந்து வேணும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 செகண்டுக்கோ ஒரு 20 செகண்டுக்கோ வந்து இந்த வேர்ல்டு ரைடை பற்றியோ இல்லைனா வந்து எனக்கு விஷ் பண்ணுற மாதிரியோ ஏதோ ஒன்று போட்டு இந்த ஒரு ஹேஷ்டேக்ஸை யூஸ் பண்ணி என்னை டேக் பண்ணி ஒரு யூடியூப்பில் வந்து ஒரு ஷார்ட்ஸ்ன்றதை அப்லோட் பண்ணுங்கள். ரெண்டாவது, உங்கள் சுற்றி இருக்கவங்ககிட்ட எல்லார்கிட்டையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சொன்ன ஷார்ட்ஸை வந்து மறக்காமல் போடுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வந்து இந்த ஒரு ஷார்ட்ஸை வந்து மறக்காமல் போடுங்க. ஷார்ட்ஸ்னு ஓப்பன் பண்ணாலே வந்து நம்ம வேர்ல்டு ரைடை பற்றி தான் வரணும். அது வந்து நிறைய பேருக்கு போய் சேரணும். ஸோ வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். தேங்க்யூ.